வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் 744 FE டிராக்டரும் 9 கொத்தம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 2017 மாடல் 48 ஹெச்பி வரும். 2867 மணி நேரம் ஓடி இருக்கு. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டிவல் கிளச், ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் புது டயருங்க, ஃபுல் டயர் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ரீடயருங்க, அதுவுமே வந்து ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடின வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பம்பரும் ஹோக் பெட் இருக்குது. TN 25 ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாதுங்க. அதே மாதிரி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா க்ரௌன் ஆயில்லாம் வந்து மாற்றி இருக்கிறத சொல்லியிருக்கிறாங்க. பின்னாடி மக்கடும் பார்த்தீங்கன்னா ஆல்டர் பண்ணியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் தாலுக்கால கீக்கலூர் அப்படிங்கிற லொக்கேஷனில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் போட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா மஹேந்திரா 9 கொத்து சேல்ஸ்க்கு இருக்குங்க. ஸ்ப்ரிங் டைப் கலப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. எந்த ஒரு பெண்டு எதுவுமே கிடையாது. இந்த டிராக்டருக்கும் கலப்பைக்கும் என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.